வணக்கம், நான் சுஜித். குழந்தைகளுக்கு சளி இருமலா உடனே இந்த சிறப்பை கொடுங்க, அந்த சிறப்பை கொடுங்கன்னு ஒவ்வொருத்தரும் ஆளாளுக்கு மருத்துவர்களாக மாறி போகிறத நம்மால் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இருமல் மருந்துகள் மேலே அலட்சியம் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் இந்த இருமல் மருந்து 66 பிஞ்சு குழந்தைகளோட உயிரை பறிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல குழந்தைகளுக்கு சிறுநீரக கோளாறுகள் ஏற்பட்டிருப்பதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்த சம்பவங்களை தொடர்ந்து உலக சுகாதார அமைப்பு இந்த மருந்துகளை யாரும் பயன்படுத்த வேண்டாம்னு சொல்லியிருக்கு. அந்த மருந்துகள் பற்றி தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள ஒரு சிறிய நாடு தான் காம்பியா. இது ரொம்ப குறைவான மக்கள் தொகை கொண்ட நாடு. இங்கே 5 வயதுக்குட்பட்ட பல குழந்தைகளுக்கு சளி இருமலை தொடர்ந்து வாந்தி மயக்கம்னு தொடர்ச்சியாக உடல்நல கோளாறுகள் ஏற்படுது. இந்த நிலையில தான் இது போன்ற உடல்நல பிரச்சனையினால் பாதிக்கப்பட்ட 28 குழந்தைகள் அடுத்தடுத்து இறந்து போகிறாங்க. தொடர்ச்சியாக நடந்த இந்த உயிரிழப்புகளால் ஆடிப்போன காம்பியா அரசாங்கம் கடந்த ஜூலை மாதம் 19ஆம் தேதி இது பற்றின ஒரு விரிவான விசாரணையை துவக்குறாங்க. இந்த விசாரணையில் உயிரிழந்த அத்தனை குழந்தைகளும் சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு இறந்திருப்பதை அந்த நாட்டு சுகாதாரத்துறை அமைச்சகம் உறுதி செய்து இந்த மரணங்களை தொடர்ந்து பாராசிட்டமால் சிறப்பு பயன்படுத்துவதை உடனடியாக நிறுத்த சொல்கிறாங்க காம்பியா அரசு. ஆனாலும் உயிரிழப்புகளை அவங்களால தடுத்து நிறுத்த முடியல. இன்னும் அதிக அளவில் குழந்தைகள் உயிரிழந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மரண சம்பவங்களை தொடர்ந்து தான் உலக சுகாதார அமைப்பு விசாரணையில் இறங்குறாங்க. இந்த விசாரணையில் இறந்த 66 குழந்தைகளுக்கும் ஒரு விதமான தொடர்பு இருப்பதை உலக சுகாதார அமைப்பை சேர்ந்த விசாரணை குழு கண்டுபிடிக்கிறாங்க. இதுதான் இப்ப காம்பியாவையும் கடந்து உலக நாடுகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. உலக சுகாதார அமைப்போட விசாரணை குழுவுக்கு குழந்தைகள் குடிச்ச இருமல் மருந்துகள் மேல சந்தேகம் ஏற்படுது. இதனால அந்த மருந்துகளை ஆய்வு பண்ண முடிவு செய்யறாங்க. இதுக்காக 20க்கும் அதிகமான இருமல் மருந்துகளை ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. இதில் 4 இருமல் மருந்துகளில் குழந்தைகளுக்கு சிறுநீரக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வேதிப்பொருட்கள் அதிக அளவில் இருப்பதை கண்டுபிடிக்குது விசாரணை குழு. இந்த 66 குழந்தைகளும் ஒரு குறிப்பிட்ட மருந்து நிறுவனம் தயாரித்த இருமல் மருந்தை குடிச்சிருக்கிறது தெரிய வருது. இந்த 4 மருந்துகளும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு காம்பியாவுக்கு அனுப்பப்பட்டிருக்குங்கிற செய்தி தான் இன்னும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இந்த மருந்தை ஹரியானாவில் உள்ள மைட்டன் பார்மசூட்டிக்கல்ஸ் நிறுவனம் தான் தயாரித்து இருக்காங்க. இந்த மருந்துகளில் டை எத்திலின் கிளைகோல்னு சொல்கிற வேதிப்பொருளும் எத்திலின் கிளைகோல்னு சொல்கிற மற்றொரு வேதிப்பொருளும் அளவுக்கு அதிகமான அளவில் இருக்குதுன்னு உலக சுகாதார அமைப்போட ஆய்வில் தெரிய வந்திருக்கு. இந்த வேதிப்பொருட்கள் சிறுநீரக பாதிப்பை ஏற்படுத்துவது மட்டும் இல்லாமல் மனநலத்தை பாதிக்கக்கூடிய அளவில் மிக மோசமான விளைவுகளை உடலில் ஏற்படுத்தக்கூடும்னு எச்சரிக்கை விடுத்திருக்கு உலக சுகாதார அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த மருந்துகளை யாரும் பயன்படுத்த வேண்டான்னு அறிவுறுத்தியும் இருக்கு. இதனால் இந்தியாவில் இந்த மருந்துகள் புழக்கத்தில் இருக்குதான்னும் விசாரணையை துவக்கியிருக்காங்க இந்திய அதிகாரிகள். அது மட்டுமல்லாமல் இந்த மருந்துகள் இந்தியாவில் இருந்து காம்பியாவுக்கு முறையாக கொண்டு செல்லப்பட்டிருக்கா அல்லது கள்ள சந்தை மூலமாக கொண்டு செல்லப்பட்டிருக்கான்னு விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. இது போல பல மருந்துகள் உலகம் பூரா உலாவிக்கிட்டு தான் இருக்கு. இந்த மருந்துகளை தனி மனிதர்களாக நாம் அடையாளம் காண முடியாது. சம்பந்தப்பட்ட அமைச்சகங்கள் மற்றும் அதிகாரிகளால் தான் இந்த மருந்துகளை கட்டுப்படுத்தி புழக்கத்தில் இருந்து அப்புறப்படுத்த முடியும். ஆனால் நாம் ஒன்றை மட்டும் கவனிக்க முடியும். இந்த மருந்துகளை மருத்துவர்களோட அறிவுரைப்படி குழந்தைகளுக்கு கொடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மருந்துகள் மற்றும் உணவுப் பொருட்களோட எக்ஸ்பைரி டேட்டை சோதித்த பிறகு பயன்படுத்துறது. இது போன்ற நடவடிக்கைகளை கண்டிப்பாக நாம் கடைபிடிக்கணும். குழந்தைகள் மட்டுமில்லாமல் பெரியவர்கள் வர அவசரத்துக்காக மருந்துகளை நாம் கடைகளில் கேட்டு வாங்கி சாப்பிட்றத தவிர்க்கணும். அதை விட முக்கியமானது அரசாங்கத்துக்கு நாட்டு மக்கள் மேலே அக்கறை இருக்கணும். உணவுப் பொருட்களில் கலப்படம், முறையற்ற மருந்து விற்பனைன்னு உலகம் முழுவதும் ஒரே மாதிரி தான் இருக்கு. தனியார் நிறுவனங்கள் தான் பணத்துக்காக எதையும் செய்ய துணிகிறாங்கன்னா மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசுகள் கூட இன்னைக்கு பணத்தை சம்பாதிக்கும் நிறுவனங்களா மாறி போயிருக்காங்க என்பதை தான் இது போன்ற சம்பவங்கள் நமக்கு உணர்த்துது. மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.